வெல்கம் டு ஆசான் ஈஸி ஹிந்தி சேனல். ஆசான் ஈஸி ஹிந்தி சேனலுடைய ஹிந்தி பாட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறேன். இந்த ஹிந்தி பாட்டில் பேர்ட்ஸ், பட்சி, பறவைகளை பற்றி ஹிந்தியில் எப்படி சொல்கிறது அப்படின்னு ஒவ்வொரு பறவையினுடைய பெயரையும் பார்க்கலாம். அவுல், ஆந்தை, உல்லு. கட்ஃபோட்வா, உட்பெக்கர், மரங்கொத்தி. कबूतर, पुरा, पीजियन. कुक्कू, कुயில், कोयल. गौरैया, स्पैरो, चिट्टुकुरुवी. चमगीदड़, वव्वाल, बैट. चील, काइट, பருந்து. முர்கா, காக், சேவல். கருட, ஈகிள், கழுகு. முர்கி, ஹென், கோழி. பீகாக், மோர், மயில். தோத்தா, பேரட், கிளி. பப்பீஹா, மைனா, மைனா. बतख, डक, वात. धन्यवाद. थैंक यू.